தினம் சண்டை வருது சாமி. எங்க சண்டை வருது? வீட்லயா? வீட்டுல. எதற்காக? இந்த குஞ்சு சிறுசா. குஞ்சு சிறுசாக்கணுமா? போயிட்டியா சாமி? ஒரு கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தேன். சரி சரி. வந்த அவ என்னையும் பார்த்தாளா, பார்த்ததுல இருந்து குஞ்சு சிறுசாவே இருக்கு, என்னை தானே பெருசாகும் அப்படின்றா. நீங்க என்ன செய்யறீங்க? பேசாம அந்த குஞ்ச கொள்ளுப்பட்டை கொண்டு போங்க. இந்த இரும்பு அடிப்பாங்கன்னு கொள்ளுப்பட்டை அங்க கொண்ட கொடுத்தீங்கன்னா அடிச்சு கொஞ்சம் பெருசாக்கிறாங்க. உங்க கையில தரேன், கொண்டு போறீங்களா? ஏன் எங்க? என் தங்கச்சி வள்ளி, என் பேர் வீரத்தேவன், கிள்ளி வளவன், எங்கள் அப்பா பேர் நம்பிராசி, அம்மா நங்கை மகனி, தொண்டு தட்டு பாரம்பரியமாக குலக்கடவுள் முருகனுக்காக திணை வளர்த்திருக்க கருந்தனை செந்தனை கருந்தனை எங்கனுக்கு செந்தினை செந்தில் வடிவேலனுக்கு இக்காவல் இருப்பது 2 பேர், உள்ளே இருப்பது 2 பெண்கள். ஒன்று என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று அடுத்த கொண்டாட்டி 3 மணிக்கு அனுப்பி விட்டுருவோம். அந்த 2வது பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும். அண்ணே அழைச்சுவான்ட்டு ஒரு மாதிரியா போறாரு. அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு மூல பெயர் என்னவென்று தெரியுமா? அண்ணே மீச நல்லதுண்ணே. வேற அதிகப்படுத்துறாங்க. நாளையில இருந்து உண்மையான மீச வச்சுட்டு வர்றேரு. அழைத்து வாருங்கள் என்னன்னு தெரியுமா? என்ன? அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு. ஏய், இளந்த குளம் சொந்தக்கார ஊர், எனக்கு ஒரு பேர் இருக்குண்ணே. அதனால என்ன சொந்தக்கார ஊர்னா என்ன? தமிழ்நாடே சொந்தம். யூடியூப்ல பார்த்துட்டு தமிழ்நாடே சொந்தம்ன்றதுனாலதான் நம்மளுக்கு பொழப்பு கொடுக்க போறாங்க. என்ன பொழப்பு? ஊட்டி விடுறது. பார்த்திபன்ல ஒரு ஆபீஸ், பரமக்குள்ள ஒரு ஆபீஸ், சொந்தக்காரங்களாம் வந்துருவாங்க. இளைஞர் பூரா நம்மளை நோக்கி வந்துருவாங்க. தங்கப்பாண்டி ரூம்லயே இருந்துக்கிட்டா சொல்ல மாட்டியா? அண்ணா எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு தம்பி டோக்கன் கொடுக்கட்டா. நீல கண்டே மாமா, அவர் ரூம் பாய். கண்ணே வெளியேமா. எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிரவி இன்று பிரிந்தோமடா 2 பேரும். தம்பி காடே வேட்டைக்கு சென்றிட்டாலும் அஞ்சத சிங்கமே. தம்பி காடே வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா 2 பேரும். பச்சி வேட்டைக்கு தம்பி பச்சி வேட்டைக்கு எந்த ஊர்ல தம்பி மடுவ அப்படி ஏன் அந்த வனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாக பாடல நீ பாடி.